அன்றாடம் நான் ஜெபிக்கும் போது என்ன பண்ணுகிறேன், தேவன் தேவனாக என்னுடைய வாழ்க்கையில வந்து அவர் தேவனாக ஆளுகை செய்ய வேண்டும் என்பதற்கு, அவருடைய வல்லமை என்னுடைய வாழ்க்கையில வந்து விளங்க வேண்டும், அவருடைய கிரியை நடப்பிக்கப்பட வேண்டும் என்று நான் அவருக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். என்னுடைய வாசலை திறந்து விடுகிறேன், அவருக்கு உரிமையை நான் கொடுக்கிறேன். ஆண்டவரே வாரும், நீர் வாரும், நீர் எனக்கு உதவும், நீர் எனக்கு சகாயம் பண்ணும், உடைய ஒத்தாசை எனக்கு தேவை, உடைய அனுகூலம் எனக்கு தேவை, எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் நீர் கிரியை செய்யும் ஆண்டவரே என்று நான் வாயை திறந்து அவருக்கு நான் உரிமை கொடுக்கும் போது, அவருக்கு வர அதிகாரத்தை கொடுக்கும் போது, என்னுடைய வாழ்க்கையில தேவனுடைய கிருபை உண்டாயிருக்கும்படியாக, அவருடைய தயவு உண்டாயிருக்கும்படியாக, அவருடைய நன்மைகள் எனக்கு உண்டாயிருக்கும்படியாக, அவருடைய ஆசீர்வாதம் உதவி எனக்கு உண்டாயிருக்கும்படியாக என்னுடைய வாயை திறந்து அவரை ஆண்டவராக என்னுடைய வாழ்க்கையில செயல்படும்படியாக நான் அனுமதிக்கிறேன். என்னுடைய சூழ்நிலையிலே அவருடைய வல்லமை விளங்கும்படியாக நான் அனுமதிக்கிறேன். அதுதான் ஜெபம். இருக்கீங்களா?